சின்ன பயலே சேதி கேளடா. சின்ன பயலே சேதி கேளடா. நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. ரொம்ப நல்லா இருக்கீங்க. ஆளே காணாம போயிடுச்சுனா என்னாச்சு? உடம்பு சரியில்லையா? அது ஒன்றும் இல்லை. எனக்கு ஒரு சின்ன ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. கேஸ் வெடிச்சு அப்பா அம்மா 2 பேருக்கு எடுத்து போயிட்டாங்க. பாவம் பசங்க 2 பேரும் வளர்ந்தே இருக்காங்க. அவங்க என்ன பண்ண போறாங்க, எது பண்ண போறாங்கன்னு எதுவுமே புரியல. ரொம்ப கஷ்டமான விஷயம் தான் இன்னைக்கு. ஆனால் இது ஒரு தீர்வு இருக்கு. தீர்வா? ஆமா, இன்சூரன்ஸ் நம்ம கிளைம் பண்ணலாம். இது இன்சூரன்ஸ் கிட்ட? ஆமா. ஏங்க நீங்க வேற வீட்டுக்கு கேஸ் போட சொன்னாலே 50 ரூபா கேட்கறாங்க. இதே மாடி வீட்டு 100 ரூபா கேட்கறாங்க. இவங்க இன்சூரன்ஸ் தான் இவங்கள்ட்ட கேட்கறனா இன்சூரன்ஸ் கம்பெனி நம்ம கிளைம் பண்ணலாம். நம்ம சிலிண்டர் வாங்குறதுக்கு பில்ல பணம் கட்டுறோம்ல, அதை இன்சூரன்ஸ் சேர்த்து தான் நம்ம பணம் கட்டி சிலிண்டர் வாங்குறோம். அப்படியா? ஆமா, நான் தெளிவாக உங்களுக்கு சொல்றேன். வாங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ கேஸ் சிலிண்டர் மூலியமா விபத்து நடந்துச்சுன்னா அதற்கான இழப்பீடை எப்படி பெற முடியுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க. இந்த விபத்துனால நீங்களோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்ல உங்க நண்பர்களோ யாராவது பாதிக்கப்பட்டா அதை எப்படி கிளைம் பண்ணலாம் அப்படிங்கிற வழிமுறையை சொல்றேன். இந்த விபத்துக்குள்ளான நபர் அவங்களோட கேஸ் சிலிண்டர் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ற பட்சத்துல அவங்க வந்து வெரிஃபை பண்ணி என்னென்ன இழப்பு வந்திருக்குன்னு ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணி அவங்க இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு சென்ட் பண்ணுவாங்க. இந்த டாக்குமெண்ட் பேஸ் பண்ணி இன்சூரன்ஸ் கம்பெனி உரிய நபருக்கு இழப்பீடு வழங்கும். சரி, இன்சூரன்ஸ் கம்பெனி எந்த கிரைட்டீரியா பேஸ் பண்ணி இந்த இழப்பீடு நிர்ணயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இது மாதிரி சிலிண்டர் விபத்துல உயிரிழப்பு ஏற்பட்டால் 10 லட்சம் வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். சரி, உயிர் சேதம் இல்ல, வெறும் சிறு சிறு தீக்காயங்கள் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இருந்தீங்கன்னா 2 லட்சம் வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். தீக்காயமும் இல்ல, உயிரிழப்பும் இல்ல, பொருள் மட்டும் தான் நாசம் அடைஞ்சிருக்குன்னா நம்ம 2 லட்சம் வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். இந்த இழப்பீடை பெறுவதற்கு என்னென்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுங்கிறத பார்க்கலாம். இந்த விபத்தினால் உயிரிழப்பு ஏற்படும் பட்சத்தில் அந்த நபருடைய டெத் சர்டிபிகேட், போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் அண்ட் கார்னர் ரிப்போர்ட் இதை சப்மிட் பண்ணணும். சரி, உயிரிழப்பு இல்ல, தீக்காயம் ஏற்படும் பட்சத்தில் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்க ஹாஸ்பிட்டலோட ஒரிஜினல் பில், டிஸ்சார்ஜ் கார்டு அண்ட் பிரிஸ்கிரிப்ஷன் இதை சப்மிட் பண்ணா போதும். தயவு செய்து இந்த விஷயத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.